வெல்கம் டு சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடு மாடு பிடிச்சிட்டு ஒரு ஆடு மாடெலாம் பிடிச்சிட்டு ஒரு ஃபார்ம் செய்ய போகிறோம். இந்த ஃபார்முக்கு லைக் பண்ணிடுங்க, அப்படியே முட்டி வச்சு தட்டிடுங்க, லைக் ஆயிடும். இனி நம்ம இந்த மாடை பிடிக்க போகிறோம். மாடு மாடு எங்கே போச்சு? மாடு மாடு எங்கே போச்சு? மாடு பார்த்தோம்னா நான் நினைச்சேன். யாருக்கும் தான் நானும் போகிறேன். மாடு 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 கிடைக்கல. அதுக்கு பக்கத்தில் எங்கே இருக்கும் பார்ப்போம். ஐயோ, மாட்டை காணும். இல்லைன்னா வேறு ஃபார்ம் செய்ய போயிடுவேன். பார்த்துக்கோங்க, மாடு மட்டும் இல்லைன்னா நுகர் பசிக்குதான். பொட்டேட் பனி வா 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 பனி வா. பனி லட்சக்கு முடிஞ்சு சாப்பிட்றா. இன்னும் காலி ஆயிடும். ஏன் பனி குட்டிங்களா? சீக்கிரம் சோத்தை போடணும், அடிக்கணும். ஓடியா ஓடியா ஓடியா. சுகர் கேன் ஃபார்ம் தான் நம்ம பில்டு பண்ண போகிறோம். பார்த்துக்கோ. அவங்களுக்கோசரம் நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன். எங்கே போகிறேன்? பன்னிக்குட்டியை காணும். ஏன் பனி எங்கே? நீங்கள் அங்கேயே நின்று போயிட்டீங்களா? என் பன்னி விழுந்து போயிட்டேன். பன்னியெல்லாம் இங்கே நின்று 2 நிமிஷம்னாலே போதும். ப்ரீட் பண்ணி கொஞ்சமாக வர வச்சுக்கலாம். போடலாம், ஆனால் இது வரல. அதனால பொறுமையாக போகிறேன். வந்துட்டீங்களா? வாங்கடா சீக்கிரம். பன்னிக்குட்டி நல்லா உருண்டையாக இருக்கிறதுக்கு சீக்கிரமாக வர மாட்டேன். 6 பேக்ஸ் வச்சாத்தான். வாங்க 1 2 2 பேர் அட் டைம் உள்ள வாங்க பார்க்கலாம். ஆமாம், அது க்ளோஸ். தண்ணியை வச்சுக்கா. உன்னுடையதா? சரி, ஓகே. இப்போ வந்து ஃபார்ம் பில்டு பண்ண போகிறோம். பொட்டேட்டோ இருக்குதான் இல்லை, ஏதோ சாப்பாடு நம்ம செஞ்சுட்டோம். ஆவணும். இதை உள்ள டேஸ்ட்டில் ஒன்றும் இல்லை. ஒரு பீட்ரூட் தான் இருக்குது, அதை சாப்பிடும்.